உங்களின் எண்ணங்களுக்கு வண்ணமளிக்க தயை கூர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. இன்றைய நவநாகரீக உலகில் தனது வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த கிடைக்கும் நேரத்தை பொருள் ஈட்ட பயன்படுத்துகிறார்கள் பலர். பொதுநலம் மறந்து சுயநலத்தின் சூதாட்டத்தில் கழிக்கின்றனர் சிலர். இருப்பினும் ஒரு சில மனிதர்கள் மனிதருள் மாணிக்கமாக பிறருக்காக ஒளிரத்தான் செய்கிறார்கள். அந்த வகையில் சென்னை ராயப்பேட்டை மணிக்கூண்டு அருகில் வசிக்கும் திரு சேகர் என்பவர் தனது நேரத்தையும் ஈட்டும் பொருளையும் கிளிகளுக்காக செலவிட்டு வருகின்றார். புகைப்பட கேமராவை பழுது பார்க்கும் தொழிலை செய்து வரும் இவர் சமுதாயத்தை பழுது பார்க்கும் சாமானிய மனிதராய் உலா வருகிறார். பிறருக்கு உணவிட்டு உண்பதே உன்னத செயல். அதுவும் விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் உணவிடுவது என்பது இறை தொண்டுக்கு நிகரானது. அவ்வாறே சேகரும் ஆரம்ப நாட்களில் அணில்களுக்கும் காக்கைகளுக்கும் உணவளித்து மனமகிழ்ந்தார். 2004 டிசம்பர் 26 ஏற்பட்ட சுனாமியின் தாக்குதலுக்கு பிறகு கிளிகள் இவரது வீட்டை உணவகமாக நாடி வந்தன. சேகரின் அன்பால் பசியாறின. அன்று தொட்டு சேகர் கிளி சேகராய் பவனி வருகிறார். பெற்ற தாய் தந்தையரையும் உடன் பிறந்தோர்களையும் கூட புறக்கணிக்கும் இன்றைய சமுதாயத்தில் கிளிகளுக்காக தனது வாழ்நாளை பகிர்ந்து கொள்கிறார் சேகர். தன்னலம் கவலைப்படாது எல்லா சூழ்நிலைகளிலும் கிளிகளுக்கு உணவளிக்க இவர் தவறவே மாட்டார். கிளிகளுக்காக வைக்கப்படும் உணவை காகங்களும் புறாக்களும் கூட பசியாறுகின்றன. நிரந்தர முகவரியின்றி வாடகை வீட்டில் வசித்து வரும் சேகர் கிளிகளின் நிரந்தர முகவரியாக மாறியிருக்கிறார். சென்னையின் வாகன இரைச்சலுக்கு மனிதர்களே பயம் கொள்ளும் நிலையில் சேகரின் அன்பான உபசரிப்புக்காக எந்தவித இரைச்சலையும் பொருட்படுத்தாது கிளிகள் இறைவனாய் சேகரை தேடி வருகின்றன. சுதந்திர பறவைகளை கூண்டிலிட்டு வளர்ப்பது இயற்கைக்கு மாறானது. பறவைகளை துன்புறுத்தி நாம் மகிழ்வது கண்ணை விட்டு சித்திரம் வாங்குவது போல துயரமானது. இப்படி கிளியை வீட்டில் வளர்ப்பவர்கள் மனம் திருந்தி அந்த கிளிகளை சேகரின் வீட்டில் தஞ்சமடையச் செய்கிறார்கள். அவற்றிற்கு வேண்டிய சிகிச்சைகளை அளித்து அவற்றை பறக்க விடுகிறார் சேகர். காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம் என்ற பாரதியின் பாடலுக்கேற்ப சேகர் கிளிகளுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் உணவளித்து மனிதருள் மாணிக்கமாக திகழ்ந்து வருகிறார். இவரை பின்பற்றி மற்ற உயிரினங்களுக்கும் அன்பு செலுத்துவோம். சேர்த்த அனைத்தையும் அடுத்தவர்க்கு அளித்து ஆண்டவனாக ஆகாவிட்டாலும் சேர்ப்பதில் ஒரு சிறு பங்கை மற்றவர்களுக்காகவும் மற்ற உயிரினங்களுக்காகவும் அளித்து மனிதராவோமே.